ஒரு வழியா ட்ரையோபெக்ஸ்க்கு தனி ஃப்ரிட்ஜ் வாங்கியாச்சு. இவ்ளோ நாளா எங்க வீட்ல இருந்த ஒரு ஃப்ரிட்ஜ் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். என்னோட பேக்கிங் ரூம் மாடியில இருக்கு. அதனால நான் கேக் வைக்கிறதுக்கும், எடுக்கிறதுக்கும் மேலேருந்து கீழ போயிட்டு வந்துட்டே இருக்க மாரி இருந்துச்சு. சரி நமக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கணும்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்தேன். அப்பதான் இந்த ரிபப்ளிக் டேல வந்துட்டு Amazon ஆஃபர்ல இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கினேன். இது ஒரு டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் ஹையர் பிராண்ட்லேருந்து வாங்கியிருந்தேன். பேக்கிங் ரூமுக்கு ஃப்ரிட்ஜை ஷிஃப்ட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிட்டு நம்ம பண்ண கேக்ஸ் எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பார்க்கவே நல்லா இருக்குல்ல?